வணக்கம் நண்பர்களே, இது RS இன்ஃபோடைம்ஸ். நான் ரவி. நம்மள பலருக்கு கொரட்டை வர்ற பழக்கம் இருக்கும். அது எப்படி ஏற்படுதுன்னா, நாம தூங்கும்போது வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் சுவாசிப்பதால தொண்டை பகுதியில் உள்ள கொழுப்பு திசு அதிர்வதால் கொரட்டை ஏற்படுது. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு தொண்டை பகுதியில் இந்த கொழுப்பு திசு இருப்பதால கொரட்டை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடல் பருமனை குறைக்கணும். மது அருந்துவதால தொண்டை தசை லேசாகிறதுனால கொரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மது அருந்தக்கூடாது. ஸ்ட்ரைட்டா படுத்தா கொரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சைடில் படுக்கலாம். நாம சாப்பிட்ற ஃபுட்ல மெலடோனின் சத்து அதிகமாக இருந்தால் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். மெலடோனின் சத்து அதிகம் உள்ள அன்னாச்சி பழம், வாழைப்பழம் போன்ற பழங்களை சாப்பிடலாம். தலையை சற்று உயர்த்தி படுத்தால் சுவாசம் சீராக இருக்கும். நமக்கு தேவையான ஆக்சிஜனும் அதிகமாக கிடைக்கும். இதனால கொரட்டை குறைய வாய்ப்பு இருக்கு. சிகரெட், பீடி அடிக்கிறதுனால சுவாசப்பாதை எரிச்சல் உண்டாவதால சளி உண்டாகுது. இதனால கொரட்டை தொல்லை அதிகரிக்கும். தேன், இஞ்சி, டீ குடிப்பதால் தொண்டை திசுக்களுக்கு இதமாக இருப்பதால் கொரட்டை குறைய வாய்ப்பு இருக்கு. தூக்க மாத்திரைகளை யூஸ் பண்ணக்கூடாது. தூக்க மாத்திரைகளை யூஸ் பண்ணி தூங்கினா கொரட்டை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம உடல்ல நீர் பற்றாக்குறையால் சளி உண்டாகிறது. இதனால கொரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆண்கள் ஒரு நாளைக்கு 3.7 லிட்டர் தண்ணியும், பெண்கள் ஒரு நாளைக்கு 2.7 லிட்டர் தண்ணியும் கண்டிப்பாக அருந்தணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.